சூர்யா உடன் நடித்திருக்கும் பிக் பாஸ் சோம் சேகர் வைரல் போட்டோக்களை பார்த்தீர்களா? பிக் பாஸ் 4 போட்டியாளராக நுழைந்திருக்கும் சோம் சேகர் சூர்யாவுடன் ஒரு படத்தில் நடித்திருக்கிறார். அவரது போட்டோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தற்போது பிக் பாஸ் வீட்டில் போட்டியாளராக இருக்கும் 16 பேருக்கும் ஒவ்வொரு பின்னணி இருக்கிறது. பல போட்டியாளர்கள் ரசிகர்களுக்கு நன்கு தெரிந்த முகங்கள் தான் என்றாலும் சோம் சேகர், சுரேஷ் சக்கரவர்த்தி, சம்யுக்தா போன்ற சில போட்டியாளர்கள் பற்றிய அதிக தகவல்கள் ரசிகர்களுக்கு இதுவரை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படி தற்போது சோம் சேகர் பற்றிய சில முக்கிய தகவல்கள் மற்றும் அவர் சூர்யாவுடன் ஒரு படத்தில் நடித்திருக்கிறார் என்கிற தகவலும் வெளிவந்து இருக்கிறது. இவரை பெரும்பாலானவர்கள் பிக் பாஸ் ஷோ துவக்க விழாவில் தான் முதல் முறையாக பார்த்திருப்பார்கள். இவர் அதற்கு முன்பு விஜய் டிவியில் நடந்த 2010ஆம் ஆண்டு ஒளிபரப்பான அழகிய தமிழ் மகன் என்ற நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மாடலாக பல்வேறு விளம்பரங்களில் நடித்துள்ளார். அது மட்டுமின்றி கடந்த 5 வருடங்களாக அவர் MMA எனப்படும் மிக்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ் பயின்று அதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். அது மிகவும் ஆபத்தான விளையாட்டு என கமல்ஹாசன் கூட பிக் பாஸ் 4 துவக்க விழாவில் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. 10 வருட போராட்டத்திற்கு பிறகுதான் பிக் பாஸ் ஷோவில் பங்கேற்க வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. சோம் சேகர் பிக் பாஸ் 4 ஷோவிற்கு வரும் முன்பு சூர்யாவின் சூரரை போற்று படத்தில் ஒரு சிறிய ரோலில் நடித்திருக்கிறார். அந்த தகவல் தற்போது போட்டோவுடன் இணையத்தில் அதிகம் பரவி வருகிறது. சூர்யா அந்த படத்தில் விமானப்படையில் பணியாற்றும் விமானியாக நடித்திருக்கிறார். அவருடன் பணியாற்றும் விமானியாகத்தான் சோம் சேகர் நடித்திருக்கிறார். அதன் புகைப்படங்களை அவர் சென்ற வருடம் ஜூலையிலேயே இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்திருக்கிறார். ஆனால் படத்தின் பெயரை அவர் அதில் குறிப்பிடவில்லை. ஆனால் சூர்யா என்ற ஹேஷ்டேக் ஒன்றை அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதை பார்த்த நெட்டிசன்கள் இவர் சூரரை போற்று படத்தில் நடித்திருக்கிறார் என உறுதி செய்திருக்கிறார்கள். சூர்யாவுடன் சோம் சேகர் நடித்திருக்கும் தகவல் தற்போது காட்டுத்தீ போல இணையத்தில் பரவி வருகிறது. சூரரை போற்று படம் நேரடியாக OTT தளம் ஒன்றில் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வெளிவர இருக்கிறது. ஆனால் அதை சோம் சேகர் பார்க்க முடியாது. அவர் பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியில் வந்த பிறகுதான் அதை பார்க்க முடியும். சோம் சேகர் பல்வேறு தொலைக்காட்சி விளம்பரங்களிலும் நடித்திருக்கிறார். பிகில் படத்தில் விஜயின் பெண்கள் கால்பந்து அணியில் இருக்கும் ஒருவராக நடித்திருந்த ரெபோ மோனிகா ஜான் உடன் சேர்ந்து ஒரு டீ விளம்பரத்தில் சோம் சேகர் நடித்திருக்கிறார். அந்த போட்டோவையும் அவர் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருக்கிறார். வித் பியூட்டிஃபுல் ரெபோ மோனிகா ஜான் என்று மட்டும் அந்த போட்டோவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி சோம் சேகர் பற்றிய பல பழைய விளம்பரங்களின் போட்டோ மற்றும் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இது போல பிக் பாஸ் 4வது சீசன் பற்றிய அடுத்தடுத்த சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கா டிவி.